ஒருவேளை அது ட்ரைலருன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கு. போடுறா வெடியா போடுறா. அந்த சைடு இருந்து தான் வரும். சேர்த்து வருமா. எங்க பரவாயில்லையா? நேரடியாக போய் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க பட்டாசா. ஓகே ஓகே. பாஸ் அவன்கிட்ட சொல்லி கொடுத்த நிறுத்த சொல்லண்டா, இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா? வைங்க வைங்க.
ட்ரோனை தூக்கிட்டு விட்டு என்ன பண்ணுவாங்க? அண்ணா எல்லாம் பின்னாடி போயிட்டாங்க, பின்னாடி போயிட்டாங்க. கொஞ்சம் இந்த பக்கம் வாங்கல, இந்த கம்பை மறைக்காம இருக்கும். பாஸ் இதுக்கு ஒரு எண்ணெய் கிடையாதா? அடுத்த 4 வருஷத்துக்கு சேர்த்து அடிக்கிறாங்க. அதனுடைய சவுண்டு வெடி சவுண்டு. போயிட்டு தெறிக்க விட்டீங்க போங்க. முடியலப்பா முடியல. எதிர்ப்பெல்லாம் இது நான் இது வரைக்கும் ஃபயர் ஒர்க்ஸும் பார்த்ததில்ல, ட்ரோன் ஷோவும் பார்த்ததில்ல. வெரி ஃபர்ஸ்ட். அதான் செம்ம. பார்க்லேயும் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். டைமிங்க்கு கரெக்டாக வந்துட்டோம். ஃபயர் ஒர்க்கும் கிடச்சிருச்சு, ட்ரோன் ஷோவும் கிடச்சிருச்சு, ஃப்ளாஸ்க்கும் கிடச்சது. எல்லாம் கிட்டி இன்னைக்கு. பாஸ் இந்த வருஷம் ஹால் ஆஃப் பிப்ரவரி ரொம்ப சிறப்பாக ரொம்ப நேர்த்தியாக ஃப்ரீ கிஃப்டை காட்டுங்க. ஃப்ரீ ஃப்ளாஸ்கோடு அதுவும் நல்லா சிறப்பாக முடிஞ்சு. மீண்டும் அடுத்த வருடம் சந்திப்போம். பாய்.